ஹலோ கைஸ், வெல்கம் டு edtiz தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயர்ஃபோன்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இயர்ஃபோன்ஸ் அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, பேர்லாம் போட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அது மறக்காமல் ஆர்டர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். கடை இயர்ஃபோன்ஸை காணோம். இப்போ இயர்ஃபோன்ஸு காணோன்னு பார்க்குறீங்களா? இந்த இருக்குது. நம்ம வாங்க இயர்ஃபோன்ஸை பார்க்கலாம். அந்த இயர்ஃபோன்ஸில் உள்ள கீழே பட்டன் இருக்கிற அதை அழுத்துனீங்கன்னா ஆன் ஆயிரும். அது பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா இயர்ஃபோன்ஸ் உள்ளே இருக்கும். இயர்ஃபோன்ஸில் லைட்லாம் எரியுது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த இயர்ஃபோன்ஸ் பிடிச்சிருக்கா இல்லையாண்டு. இது பாருங்கள், இயர்ஃபோன்ஸில் லைட்லாம் எரியுது. இயர்ஃபோன்ஸ் எல்லாம் வெயிட்லாம் நல்லா சுமாராக தான் இருக்குது. நல்லா நீங்கள் எங்கே ஊருக்கு இருக்க போகிறதா இருந்தால் எங்கேயா வெளியிலேருந்து போகிறதா எடுத்துகிட்டு போகலாம். டூரிஸ்ட் பிளேஸ் எங்கே ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும் இந்த இயர்ஃபோன்ஸ். இந்த இயர்ஃபோன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு இல்லையா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். இப்போ நம்ம வாங்க இயர்ஃபோன்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இயர்ஃபோன்ஸ் அதுக்கு ஆன் பண்ணிக்கலாம். அதில் இயர்ஃபோன்ஸை முதல்ல வெளியே எடுத்துக்கலாம். எல்லா இயர்ஃபோன்ஸையும் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபோனை ப்ளூடூத் ஆன் பண்ணி ப்ளூடூத் அழுத்திக்கோங்க. முதல்ல நீங்கள் ப்ளூடூத் ஆன் பண்ணிங்கன்னா i7 TWSன்னு இருக்கும். அதை அழுத்தினே கனெக்ட் ஆகிரும். அது கீழே உங்களுக்கு எத்தனை % சார்ஜர் காட்டிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி நம்ம edtiz தமிழுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.